ஹலோ கைஸ், நாங்கள் கோபி. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மொபைல் ஃபோனில் ரிங்டோன் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணோம், செட்டிங்ஸ் உள்ள போய்க்குங்க. செட்டிங்ஸ் உள்ள போனீங்கன்னா சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிங்டோன்ஸ்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிம் 1 சிம் 2 அதை நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ ரிங்டோன்ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக கம்பெனி மொபைலில் இருக்க ரிங்டோன்ஸ்லாம் உங்களுக்கு காட்டும். ஸோ நம்ம அதுக்கு வேண்டாம், அடிஷ்னலாக நம்ம இன்டர்னலாக எதனா ஸ்டோரேஜ் இருக்கோ, பிஜிஎம் இல்லை ரிங்டோன்ஸ் இருக்குன்னா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரைட்டன்ஸில் ப்ளஸ் குறிமே இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நம்மளுடைய இன்டர்னல் ஸ்டோரேஜில் இருக்க நம்ம என்னெல்லாம் சேவ் பண்ணி வச்சுருமோ அதெல்லாம் நமக்கு காட்டும். ஸோ அதில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரிங்டோனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 1001 இதோடைய பிஜிஎம் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. ஸோ அதை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது போல் என்ன வேணுமோ அதை போல் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது போல் பயனுள்ள தகவல் அடிக்கடி நம்மளுடைய சேனலில் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் தேடல் தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.